ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் சார்மினார் ரெஸ்டாரண்ட்டில் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா பிளேட்டில் போட்டு சாப்பிட்றத விட தக்ஷிதா வந்து என்ன சொன்னோன்னா எனக்கு வாழை இலையில போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. இன்னைக்கு வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட் போகும்போதே சொல்லிட்டா அம்மா வந்து எனக்கு வாழை இலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து ஸ்டோருக்கு போயிட்டு வாழை இலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சார்மினார் போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ என்ன அப்படிங்கறத இலையில வச்சதுக்கு அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றோம். என்னதான் டைனிங் டேபிள் இருந்தாலும் இந்த மாதிரி கீழே உட்காந்து வாழை போட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டாலே சுகந்தானே. ஆமா. ஸோ யூஸ்வலாவே நாங்க டைனிங் டேபிள் உட்காரவே மாட்டோம். நாங்க வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வந்தா இல்ல ஸ்நாக்ஸ் இருந்தா அது அங்க இருக்கும். மற்றபடி நாங்க வந்து டைனிங் டேபிள் யூஸ் பண்றது இல்ல. கீழே உட்காந்து சாப்பிடுவோம். 3 பேர் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுறது வந்து தக்ஷிதாக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அது வந்து அது ஒரு ஃபீல் தான். ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். பேபிகார்ன் மஞ்சூரியன், இது வந்து மட்டன் பிரியாணி, போன்லெஸ் மட்டன் பிரியாணி, ஹைதராபாத் ஸ்டைல் மட்டன் பிரியாணி. இது வந்து மசாலா சிக்கன் லாலிபாப். அதான் மசாலா சிக்கன் சிக்கன் லாலிபாப் வந்து ட்ரையா இருக்கும்டா. இது மசாலா சிக்கன் லாலிபாப்னால அதுல வந்து மசால் பேஸ்ல வந்து சாட்டே பண்ணிருப்பாங்க. இது மட்டன் சூப். இது வந்து சிக்கன் 65 தோசை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேபி கார்ன் மஞ்சூரியன் சாப்பிடுவோம். அதுக்கு வந்து சட்னி சாம்பார்லாம் கொடுத்துருவோம். இது ஆக்சுவலா இஞ்சி சட்னிடா. இஞ்சி சட்னி? ஆமா, இஞ்சி அந்த துவையல் கிடையாது. இது வந்து ஐ திங்க் அந்த ஸ்பெஷல் நினைக்கிறேன், இஞ்சி சட்னி. ஸோ பேபி கார்ன். ஓகே, இவ்வளோ நான்வெஜ் இருக்கு, ஒரே ஒரு வெஜ் இருக்கு அப்படின்னு நீங்க பாப்பீங்க. ஏன்னா நான் கேட்பாங்க நீங்களா வெஜ்ஜே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ப்ரூஃப் பண்ணுறதுக்காக நாங்கள் வெஜ் சாப்பிடுவோம். ஆமாம். அண்ட் பேபி கார்ன் நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நீ இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம். எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா, ரொம்ப சூப்பரா இருக்கு பேபி கார்ன். நான் தப்பிச்சேன், ஏன்னா நான் தான் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் ஆக்சுவலி கொஞ்சம் பயந்தேன். எதுக்குடா? இது நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா பாருங்க. நீ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். சிக்கன் 65 தோசைல பண்ணிருக்காங்க. தோசைக்குள்ள வச்சு சிக்கன் குழம்பா சட்னியா சாம்பாரா? குழம்பு. சிக்கன் குழம்பு தெரியும், பிள்ளையாச்சு. ஓகே, எப்படி வைக்கிறது சாப்பிட்டு சொல்லணும். டாடிக்கு இருக்குமா? வாயில வச்ச உடனே அந்த டேஸ்ட் தெரிஞ்சிருச்சு. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஓகே, நான் சொன்ன மாதிரி அந்த டேங்கினஸ்க்கும் சிக்கன் குழம்பு காரமா சூப்பரா இருக்கு. இதுக்கு அது செம மேட்சிங். நம்மள மாதிரி சூப்பர் மேட்சிங். ரொம்ப நல்லா இருக்கு. பிரியாணி டேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ யூஸ்வலாக சிக்கன் பிரியாணி வாங்கினோம்னா ஒரு பெரிய லெக் பீஸ், மிஞ்சி போனால் 2 லெக் பீஸ் இருக்கும். மட்டன் பிரியாணியில் நிஜமாவே நிறைய மட்டன் பீசஸ் இருக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருக்கு. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ரைத்தா ஊற்றிருக்கேன். மட்டன் பிரியாணியை நன்றாக பிசைந்து அந்த ஃப்ளேவர் சூப்பரா இருக்கு. பக்கா ஹைதராபாத் பிரியாணி. ஸோ ஹைதராபாத் பிரியாணி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு. ஆக்சுவலாக சூப் தான்டா ஃபர்ஸ்ட் குடிச்சிருக்கணும். ஐயோ, ஓகே, நம்ம சூப், நான் இப்போ சூப் குடிக்கிறேன். நீ குடிக்கிறியா? எனக்கு இப்போ நல்ல காரசாரமா சூப்பு. நிறைய குடிச்சா வயிறு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. நல்ல காரசாரமா, நல்ல கோல்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சூப்பு குடிச்சோம்னா ஃபுல்லா எல்லா கோல்டும் வெளியே வந்துடும். ஆமா. ஸோ இதை விட்டோமே. ஆமா, மசாலா சிக்கன் லாலிபாப் எனக்கு அது இன்னும் தொண்டையிலே இருக்கு. சூப்பரா இருக்கு. அட்டகாசமா இருக்கு. இதுவும் நல்ல காரமா இருக்கு. ஸோ யூஸ்வலாக நான்வெஜ் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நல்ல காரசாரமாக சாப்பிட்டா தான் அந்த நான்வெஜ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போடுற உப்பு மிளகாத்தூள் தான் அந்த டேஸ்ட்டே வரும்னு சொல்லுவாங்க. எல்லாமே பக்கா ஹைதராபாத் அந்த ஸ்பைசி லெவலோட சூப்பராக இருக்கு. எல்லாமே செமையாக இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கண்டினியூ. ஏன்னா வந்து பாவம் கேமராமேன் ரொம்ப நேரமாக பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த சொல்லவே இல்லையே. அந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டை, அதாவது எப்போ பிரியாணி வாங்கினாலும் அந்த முட்டையை கவுத்து வச்சிருப்பாங்க.
நான் யூஸ்வலா நினைப்பேன் சரி ஒரு முட்டை இருக்கு பாதி பாதி சாப்பிட்டுருவோம் அப்படின்னு யூஸ்வலா ஒண்ணு வைப்பாங்க. ஆனா பாதி நேரம் பிரியாணில பாதி முட்டை தான் வைக்கிறாங்க. அந்த பாதி முட்டையும் எப்பவுமே கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறவர் தான் பங்குக்கு வருவார். இன்னைக்கு இவ புடிங்கிட்டா. அந்த முட்டைக்கும் எனக்கு ஒரு ஆசையே இல்ல. எனக்கு முட்டையே தர மாட்டேங்கிறாங்க. வேணா நம்ம இதுல பாதி பாதி வேணாம், நீங்க சாப்பிட்டு நீங்க நல்லா இருங்க. இல்ல எப்படியும் நான் உங்களுக்கு சின்ன வேணாங்கிற நீயே சாப்பிடு. நான் சாப்பிட போறேன். நீங்க வந்து வழக்கம் போல இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐகானை தட்டிடுங்க. பை.